Agri Tech Tamil. இந்த சேனல்ல உங்க பழைய டிராக்டர் மற்றும் விவசாய உபகரணங்களை சேல்ஸ் பண்றதுக்கு கொடுத்து சேல்ஸ் பண்ணலாம். டிராக்டரோட டீடைல் பார்க்க போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இதுவரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்துல இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணி ஆல்னு செலக்ட் பண்ணி வச்சுங்க. அப்பதான் நம்ம போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன டிராக்டர் சேல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா MF 1035 DIங்க. இந்த டிராக்டர் தான் சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க இந்த டிராக்டரோட முழு வரம் என்னென்ட்டு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் டிராக்டரோட டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு முழுசாக தெரிய வரும். மேலும் நம்ம ஒரு புது சேனல் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேங்க. அந்த சேனலோட பேர் டிராக்டர் வீல்ஸுங்க. அக்ரிடெக் எப்படி சப்போர்ட் பண்ணீங்களோ அதே மாதிரி இந்த டிராக்டர் வீல் சேனலுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இதுலேயும் டிராக்டர் சேல்ஸ் வீடியோ நிறையா வருங்க. வாங்க நம்ம பார்த்த டிராக்டரோட டீட்டெயில்ஸு என்னன்ட்டு பார்க்கலாம். இந்த MF 1035 மேசி ஃபர்குசன் இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2014 மாடலுங்க. டிராக்டரோட ஓனர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனருங்க. டிராக்டரோட கண்டிஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்ஜினு கிரவுண்டு கீர் பாக்ஸு எல்லாமே தெளிவாக சுத்தமாக இருக்குங்க. டிராக்டரோட டயர் பேண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4மே ஒரிஜினல் டயருங்க. ஃப்ரண்ட் டயர் ஒரு 50 பைசா கண்டிஷன் இருக்குங்க. பேக் டயர் ஒரு 50 பைசா கண்டிஷன் இருக்கும். டிராக்டரோட பெயிண்டிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரிஜினல் பெயிண்டிங்க, எங்கள் பெயிண்ட் டச்சப்பு கிடையாது. டிராக்டரோட ஸ்டேரிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நார்மல் ஸ்டேரிங்க, கிளச்சு சிங்கிள் கிளச்சுங்க. பிரேக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நார்மல் பிரேக்கோட வருது. இந்த டிராக்டரோட சேர்ந்து எக்ஸ்ட்ரா பெட்டிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டாப்பு ஊக்குப்பெட்டு பம்பர்னு ஃபுல் செட்டு எக்ஸ்ட்ரா பெட்டிங் இருக்குங்க. மேலும் நம்ம சேனலில் இதேமாதிரி உங்களோட டிராக்டரையும் சேல்ஸ் பண்ணுறதுக்கு விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை கனெக்ட் பண்ணி உங்களோட டிராக்டர் மட்டும் விவசாய உபகரணங்கள் எதாக இருந்தாலும் நமக்கு சென்ட் பண்ணிங்கன்னா நம்ம இதேமாரி வீடியோ பண்ணி உங்களோட டிராக்டரையும் மிக விரைவாக சேல்ஸ் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணுவோங்க. இந்த டிராக்டரோட புக்கு கன்சூமருக்கு புக்கு கரண்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸு கரண்டில் இல்லை. வண்டி வந்து தெளிவான கண்டிஷனுங்க. ஓன் யூஸுக்கும் ஓட்டிக்கலாங்க, வாடகைக்கும் ஓட்டிக்கலாங்க. ஹெச்பி உங்களுக்கு 40 HP கேட்டகிரிங்க. இந்த MF 1035 DI இந்த டிராக்டர் இருக்கிற லொக்கேஷன் உங்களுக்கு திருவாரூர் மாவட்டத்தில் இருக்குங்க. இந்த டிராக்டருக்கு ஓனர் கேட்குற ப்ரைஸ் உங்களுக்கு 3,15,000 கேட்குறாங்க. நேரில் போனால் வந்து அனுசரித்து பேசிக்கலாங்க. இந்த டிராக்டர் வேணுங்கிறவங்க இதோட கான்டாக்ட் நம்பர் இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருங்க. அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி தரவா செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம்.